ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்துட்ருக்க பெட் ஷாப் நாகப்பட்டினம் புதிய பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்டாக லொக்கேட் ஆகியிருக்க நியூ சோனா அக்வேரியம் பெட் ஷாப் தான் பார்த்துட்ருக்கோம். இங்கே லவ் பேர்ட்ஸ், காக்டெயில், எல்லா வெரைட்டியான புறாக்களும் ஃபின்ச்சஸும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபிஷ்ஷஸ், அதுக்கு தேவையான அக்சசரிஸ், டாக்ஸுக்கு தேவையான அக்சசரிஸ், பேட்ஸுக்கு ஃபுட்டு, அப்புறம் எல்லா சைஸ்லேயும் சைனா கேஜஸ் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு எதுவும் பேட்ஸ் வேணும்னா அண்ணா அதை அரேஞ்ச் பண்ணி தரணும்னு சொல்லியிருந்தாரு. நம்ம இந்த வீடியோவில் பார்க்குற காக்டெயிலை நமக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால் அதை நம்ம வீட்டுக்கு கொண்டு போயிட்டோம். நாகப்பட்டினத்தில் மற்ற கடைங்களை விட சீப் அண்ட் பெஸ்ட்டாக ப்ரைஸில் பண்ணி தந்துட்டுருக்காரு அண்ணன். இதோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோ லாஸ்ட்டில் தரேன். யாருக்காவது பேட் வேணும்னா அண்ணனை கான்டாக்ட் பண்ணுங்கள். அவர் அந்த பேட்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லுவார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.